ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரீசெண்டாக மதுரை டு சென்னை ட்ராவல் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி வந்தே பாரத்தில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு 1 hour முன்னாடியே போயிட்டோம். சரி, அங்கே என்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம போய் பார்த்தது தான் எக்ஸிக்யூட்டிவ் லான்ச் ஐஆர்சிடிசியோடது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இதுக்கு இவங்க வெறும் மினிமம் சார்ஜஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ஃபெசிலிட்டியை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய க்ரௌட் இருந்தது உள்ள. ரியலி அப்ரிஷியேட் பண்ணணும். எல்லாம் மினிமம் சார்ஜஸ் அந்த 50 rupees 60 rupeesன்ற மாதிரி. சரி, வேறு என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கும்போது அங்கே செகண்ட் கிளாஸ் வெயிட்டிங்கு போயிருந்தோம். செம மொக்கையாக தான் இருந்தது செகண்ட் கிளாஸ் வெயிட்டிங்கு. அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தால் லேடிஸ்க்கு தனியாக வெயிட்டிங் ஹால் இருந்தது. லேடிஸ் வெயிட்டிங் ஹால் உள்ளே இருந்து ஒரு ஜென்ஸ் வந்தார். என்னன்னே புரியல. சரி, ஓகேன்னு அப்படியே முன்னாடி போனால் அப்பர் கிளாஸ் வெயிட்டிங் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா ஃபுல்லாகவே க்ரௌட் இருந்தது மூணுத்துலேயுமே. சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ட்ரெயினுக்கு வந்து வெயிட் பண்ண ஆரம்பித்தோம். நம்ம போனது பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸு. சரின்னு போயிட்டு நம்ம வெயிட் பண்ணோம். எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் இங்கே வந்து பார்த்தா வந்தே பாரத் ட்ரெயின், திருநெல்வேலியிலேருந்து வர ட்ரெயின் ஆல்வேஸ் கம்மிங் பிஃபோர் டைம் தான் இங்கே. ஸோ அதே மாதிரி அன்றைக்கும் வந்து பிஃபோர் டைமாக வந்துருச்சு ட்ரெயின். நம்ம பொறுமையாக போய் நம்மளோட சீட்டில் ஏறி போய் உக்காந்துட்டோம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது சீட்ஸ் இங்கே எக்ஸிக்யூட்டிவ்து. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் வந்து இப்போ கம்பேர்ட் டு தி சேர் கார் பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு லெக் ஸ்பேஸு அப்புறம் வந்து ஃபுட்டு ஓகே ரெண்டுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தது சீட்டு, செம்ம கம்ஃபர்டபுள். நம்ம போகிறதுக்கு முன்னாடி அங்கே பேப்பரும் வாட்டர் பாட்டிலும் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் போய் உட்காந்திங்கன்னா இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த சேர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து சைட்லேயும் வச்சுக்கலாம், இல்லை இந்த பக்கம் பார்த்தா மாதிரியும் திரும்பி உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டியோடு இது வந்து சேர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம போயிட்டு சேர் கார் அதையும் பார்த்தோம். அதுவும் இட் வாஸ் குட். பட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 சீட் இருக்கும். பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பிரிச்சுருப்பாங்க 2 சீட்டாக. அதனால் வந்து சீட்ஸ் ஆர் ப்ராடரு உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவில். ஸோ வண்டி கரெக்டாக டைமுக்கு எடுத்துட்டாங்க அங்கேருந்து. ஸோ போய் உட்காந்த உடனே கொஞ்சம் நேரத்துலேயே கொண்டு வந்து நமக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப அருமையாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து 2 இட்லி, ஒரு வடை, உப்புமா, கேசரி, அதுக்கப்புறம் ஒரு கேக்கு, அப்புறம் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. வண்டி வந்து கன்சிஸ்டண்ட்டாக 100+ தான் போயிட்டு இருந்தது. ஸோ போகிற வழி ஃபுல்லாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது சீனரிஸு. ஏன்னா மழை வேறு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா ஸ்டேஷனுமே இவங்க போன எல்லா ஸ்டேஷனுமே பிஃபோர் டைமு. ஓகே, வண்டி எங்கேயுமே வந்து லேட்டாக போகலை, எல்லாமே பிஃபோர் டைமாக தான் போச்சு. சரி, ஓகேன்னு போய் திண்டுக்கல்லை தாண்டிச்சு. சரி, நம்ம சிஸ்டமில் எதாவது பண்ணலான்னு பார்த்தா அதில் வந்தே பாரத்துக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதில் ஒய்ஃபையில் போய் கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த பர்டிகுலர் போர்ட்டல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இன்ஃபோர்டெயின்மெண்ட்னு, அது உள்ள வந்து மூவிஸு அப்புறம் சீரீஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கலாம். சரி, ஓகே, உள்ளே என்ன தானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தமிழ் மூவிஸ் போய் பார்க்கலாம், ஏதாவது லேட்டஸ்ட் மூவிஸ் இருக்கான்னு பார்க்கும்போது ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. அந்த மாதிரி ஒரு மூவி இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. காதலன் யாரடின்னு ஏதோ ஒரு படம் போட்டிருந்தாங்க. ஓகே, சரி, என்ன படம்னு புரியல. சரி, ஓகே, நம்ம பார்க்கல. அது வந்து நம்ம வெளில வந்துட்டோம். ஸோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டியும் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. ஓகே, ஸோ போகிறவங்க இந்த ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலில் கூட நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அது வந்து ஆடட் அட்வான்டேஜ். ஸோ கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் ஆச்சு பாருங்கள். நம்ம முன்னாடி இந்த பசங்க வந்து அப்படியே சீட்ஸை டேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டாக ஒரு 2 hours தான் ஆச்சு. இது முடிச்சுட்டு திருச்சிராப்பள்ளி வந்துச்சு. வந்த உடனே நமக்கு மறுபடியும் வந்து சூப் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சூப் ஸ்டிக்ஸு நல்லா இருந்தது பட்டரோட. இது ஒரு ரெடிமேட் சூப்பு. அந்த சூப் பவுட்ரு கொடுத்துட்றாங்க. அந்த சூப் பவுடரை நீங்கள் வந்து அந்த பவுலில் போட்டுட்டு அதில் ஹாட் வாட்டர் ஊற்றுறாங்க. அந்த ஹாட் வாட்டரோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு 2 நிமிஷத்தில் சூப் ரெடி ஆகிடுது. அதில் நீங்கள் சூப் ஸ்டிக்ஸு பட்டரை போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, தரமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் ஜேர்னி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கிளாஸாக இருக்கும், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக. ஓகே, அவங்களும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். பழைய ட்ரெயின் ஜேர்னி மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கரெக்டாக நம்ம விழுப்புரத்து தானோ லஞ்ச் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. லஞ்சு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு ஓப்பன் பண்ணோம். பட் ஆனால் அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து நிலைக்கலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா செம மொக்கையாக இருந்தது லஞ்சு. ஓகே, சப்பாத்தி, தயிர் சாதம், லெமன் ரைஸு, பன்னீர், அப்புறம் உருளைக்கிழங்கு கொண்டு வந்து வச்சாங்க. தயிர் சாதம்லாம் வாயில் வைக்க முடியல. ஓகே, பிலோ ஆவரேஜ் தான். சரி, அதை முடிச்சுட்டு பார்த்தா ஐஸ்கிரீம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஸோ ஐஸ்கிரீமை சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் ஒர்த்து, ஓகே, அமுல் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு முடித்தோம். ஸோ யூஷுவலான ஒரு ட்ரெயின் ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பயங்கர டயரிங்காக இருக்கும், போரிங்காக இருக்கும், எப்படா ஊருன்ற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை மக்களே. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. டைம் போனதே தெரியல சத்தியமாக. ஓகே, செம்ம ஃபாஸ்ட்டாக போச்சு. அதில் அவங்க எடுத்துகிட்டு வந்து லஞ்செல்லாம் கொடுக்குறத ஸ்பீடில் பார்த்தா நம்ம டைம் எப்படி பாஸ் ஆச்சுன்னே தெரியாது உங்களுக்கு. கரெக்டாக டைமுக்கு கொண்டு வந்து நம்மளை தாம்பரம் ஸ்டேஷனில் இறக்கி விட்டாங்க பிஃபோர் டைமு. ஓகே, இது இப்போது வந்து 8 கோச்சஸோடு வந்து இந்த வண்டி ஓடிட்டுருக்கு. டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள், ஒர்த்து ட்ரெயின் மக்களே. பஸ்ஸில் போகிறதுக்கு ட்ரெயினில் போகிறது 1000 டைம்ஸ் பெட்டர். ட்ரை வந்தே பாரத்.